ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷீர் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஸோ தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஸோ சேமியா பார்த்திங்கன்னா நான் 1/2 கப் எடுத்திருக்கேன். பால் 3 லிட்டர். ஸோ இது வந்து பால்கோவா 100 கிராம் எடுத்திருக்கேன். கண்டென்ஸ்டு மில்க் சொல்லுவாங்க இல்லையா, மில்க் மேட், அது வந்து ஒரு 1/2 கப் எடுத்திருக்கேன். சர்க்கரை 200 கிராம் எடுத்திருக்கேன். நெய் ஒரு 7லேருந்து 8 டேபிள் ஸ்பூன். ஸோ இதுக்கப்புறம் நட்ஸாக பார்த்திங்கன்னா வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, அப்புறம் திராட்சை இதெல்லாமே எடுத்திருக்கேன். ஸோ இது இல்லாமல் நம்மளுக்கு என்ன பார்த்திங்கன்னா இந்த ட்ரை டேட்ஸ், இது வந்து நிறைய ப்ரொவிஷனல் ஸ்டோர்ஸில் நம்மளுக்கு கிடைக்குது. இது முன்னாடி நாளே நம்ம ஊற வச்சு தண்ணியில் அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி ஸ்லைசஸ் பண்ணி நான் ரெடியாக வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கலருக்காக குங்குமப்பூ நான் ஒரு 10 இதழ் கூட எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 4-5 ஏலக்காய். ஸோ முதல்ல ஒரு அடிகனமான பேனில் நம்ம இதை வறுக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ இதில் நான் கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவுக்கு கீ விட்டு அது மெல்ட் ஆனதுக்கப்புறமா முதல்ல நம்ம இந்த சேமியாவை போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து பெரிய லெவலில் செய்கிறதால எல்லாமே அளவுகள் அதிகமாக எடுத்திருக்கேன். நான் ஒரு 10லேருந்து 15 பேருக்காக இந்த ஷீர் குருமா செய்கிறேன். ஸோ நீங்கள் ஒருத்தருக்கு செய்யும்போது அப்படியே அளவுகளை குறைச்சிக்கோங்க. 1 லிட்டர் பால், 1 கைப்பிடி சேமியா, அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறமா அதே பேனில் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு கீ விட்டுட்டே வந்து முதல்ல நான் முந்திரியை போட்டுக்கிறேன். ஸோ இந்த முந்திரியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் நல்லா மெல்லிசாக சீவிட்டுருக்கேன். ஸோ உங்களால் இவ்வளோ மெலிசாக கட் பண்ண முடிஞ்சாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துகிட்டு அதுலேயே இன்னும் கொஞ்சம் நம்ம தேவைன்னா நெய் விட்டுட்டு இதில் பாதாம் இருக்கு இல்லைங்களா, அதையும் நான் போட்டு வறுத்துக்கிறேன். பாதாமை நம்ம 2 விதமாக நம்ம இதில் யூஸ் பண்ணலாம். ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டு தோல் எடுத்துகிட்டு அப்புறம் ஸ்லைசஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படியே தான் ஸ்லைசஸ் பண்ணியிருக்கேன். தேவைன்னா நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதே கடாயில் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இப்போ பிஸ்தாஸ் இதை போட்டு நான் நல்லா வறுத்து எடுத்துருக்கேன். அடுப்பு சிம்லே வச்சுக்கோங்க. கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற ட்ரை டேட்ஸ் இதில் போடுறோம். இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஊற வச்சு நான் ஸ்லைசஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு வாட்டி ஃபேன் காற்றுல வச்சு ட்ரை பண்ணிட்டு தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். ஸோ இத்தனை பொருட்கள் இதை யூஸ் பண்ணுறதால இந்த ஷீர் குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரிச் ஃப்ளேவரோடு இருக்கும். அதுலேயே நான் இன்னும் கொஞ்சம் கீ விட்டு நம்ம ட்ரை கிரேப்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பால் மாதிரி உப்புற வரைக்கும் நம்ம இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இதெல்லாம் நட்ஸ்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. நம்ம சேமியாவும் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே பால்கோவா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டுடைய பால்கோவா தான். ஸோ இந்த ஸ்வீட் ஃபுல் இருக்கிற பால்கோவாவை கொஞ்சமாக காய்ச்சின பால் விட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி தனியாக ரெடியாக வச்சுக்கணும். இப்போ நம்ம பாத்திரத்தில் பாலை வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். ஸோ பாருங்கள், இது ஏற்கனவே நல்லா பால் கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டுக்கணும். முதல்ல நான் இதில் ஏலக்காய் போடுறேன். நான் இதில் இடித்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பவுடராக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த சேமியாவை இதோட நம்ம கலக்கிறோம். இந்த சேமியா முழுக்க இந்த பாலில் தான் இப்போ வேக போகுது. இந்த மிக்சரை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சேமியா ஒன்று வேகும், ஒன்று வேகாமல் போயிடும். அதனால் அந்த சேமியா ஃபுல்லாக பால்லே வேகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்க போகிறோம். அப்பப்போ இந்த மாதிரி எடுத்து சேமியா வெந்துருச்சா நம்ம செக் பண்ணிக்கணும். என்னோடது வேகலை, இன்னும் 3/4 பாகம் வெந்திருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த பால்கோவாவும் அந்த பாலோடைய மிக்சர் இதில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். கண்டென்ஸ்டு மில்க் இது எல்லாமே நம்மளுக்கு ஷீர் குருமா நல்லா திக்காக வர்றதுக்காக நம்மளுக்கு யூஸ் ஆகும். இதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய சர்க்கரையோடைய அளவை நீங்கள் கூட்டி குறைச்சிக்கணும். டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. கண்டென்ஸ்ட் மில்க் போட்டிங்கனாவே ஒரு கலர் சேஞ்ச் ஆகும், திக்னஸ் கொடுக்கும். அதுக்கு தான் கண்டென்ஸ்ட் மில்க் போடுறது. இது நல்லா லைட்டாக கொதிச்சு வர நேரத்தில் நல்லா ஒரு ஃப்ளேவருக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் கலந்துக்கிறேன். இப்போது என்னுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் சர்க்கரையை கலந்துக்கிறேன். இப்போ நான் எடுத்தது 200 கிராம் சர்க்கரை. ஸோ சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குங்குமப்பூ இது நான் கலருக்காக ஆட் பண்ணுறேன். இது நேச்சுரல் கலரை நம்மளுடைய டிஷ்ஷுக்கு தரும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எல்லா ட்ரை நட்ஸையும் இதோட சேர்க்க போகிறோம். ஸோ இதுதான் இதோடைய கிரேட்டஸ்ட் சீக்ரெட். ஸோ இது நம்மளுக்கு ரொம்ப ரிச் ப்ரோட்டீன் நிறைஞ்ச ஒரு ஷீர் குருமாவாக இருக்க போகுது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்கணும். கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம லாஸ்ட்டாக இதை தான் நம்ம வறுத்தோம் ட்ரை கிரேப்ஸு. அதில் கொஞ்சம் நெய் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நடுவில் ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கொதிக்கும் போது நல்லா கொஞ்சம் திக்னஸ் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இது நான் ஹாட்டாகவும் சர்வ் பண்ணலாம், நல்லா சில் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஷீர் குருமா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் நாத்துஸ் கிச்சன். நன்றி, வணக்கம்.